மனிதனின் தூஷணையில் மனமடிவடைவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவரை துதித்து நாம் பாடுவோம். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து என்று சொல்லி எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கைகளை தட்டி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்புவை தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. ஊற்றுனக்கு இறங்கி உரிமை பாராட்டும், ஊற்றும் கிருபையினால் முடிசூட் சொல்லி பாடுவோம். ஊற்றுனக்கு இறங்கி உரிமை பாராட்டும், ஊற்றும் கிருபையினால் முடிசூட்டும். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்புவை தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். இந்த காலை வேளையிலும் கூட அழகாய்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி. திருச்சபையார் யாவரும் உற்சாகத்தோடு கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் நமக்கு நல்ல சுகபலத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். நீதியின் பாதை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து போகிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குது. ஒரு பக்கம் எனக்கு நல்ல ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொடுக்கிறார், நான் ஒரு தகப்பனுக்கு பிறக்க வேண்டியது, தாயின் வயிற்றிலே முன்கூறிக்கிறார், தகப்பன் வீட்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் வளரணும், அதுக்கப்புறம் என்ன ஒரு திருமண பருவம், இப்படி ஒவ்வொரு பருவம் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கிற வேளையிலே இதற்கு இடையில நம்ம ரட்சிக்கப்படணும். ஆமென். இந்த ரட்சிப்புக்கு அடைஞ்சதுக்கு அப்புறமா இதான் நீதியின் பாதையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஞானஸ்தானம் என்கிற ஒரு நீதியை நான் எடுப்பதற்கு ஆண்டவர் எனக்கு அநேக சத்தியத்தின் மூலமாய் பேசினார். எத்தனை பேர் இன்றைக்கு ஞானஸ்தானம் என்கிற நீதியை எடுக்கவில்லை? ஹல்லேலூயா. அது ஒரு நீதி. நம்முடைய தேவன் அந்த நீதியை எடுத்து காட்டினார். ஹல்லேலூயா. நீதியின் பாதையில் நடத்தின தேவன் அடுத்த ஸ்டெப், நீங்கள் மனம் திரும்பினீர்கள், ரட்சிக்கப்பட்டீர்கள், வாயினால் அறிக்கை செய்தீர்கள், இந்த இயேசு கிறிஸ்து என்னை எழுப்பினார், இந்த இயேசு கிறிஸ்துவை தேவன் எழுப்பினார் என்று நீங்கள் சாட்சி சொன்னதெல்லாம் உண்மை. அடுத்த ஸ்டெப், நீங்கள் ஞானஸ்தானம் என்கிற ஒரு நீதிக்கு வர வேண்டும். ஆமென். அடுத்ததாக பரிசுத்த ஆவியானவர் என்பது ஒரு நீதி. ஆமென். அடுத்த ஸ்டெப், பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரை நம்ம என்ன பண்ணணுங்க? பெற்றுக்கொள்ளணும். இக்கட்டான இந்த சூழலில் மத்தியில அவருடைய மகா பெரிய அந்த வல்லமை நமக்கு இல்லைன்னா நம்ம எங்கேயோ போவோம். ஆமென். கர்த்தருடைய இரக்கம் இருக்குது, அது ஒரு நீதி. பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷத்தை அனுபவித்தவர்களுக்கு அது தெரியும். தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு நீதிக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். அது மாத்திரம் அல்ல, அடுத்த ஸ்டெப் பரிசுத்தவான்களுடைய கிரியைகள். அநேக பரிசுத்தவான்களுடைய கிரியைகள் வேதாகமத்திலே எழுதி இருக்கிறது. இல்ல, கண்களுக்கு முன்பாக அநேக பரிசுத்தவான்களை நாம் பார்க்கிறோம். இந்த கிரியைகளில் எல்லாம் ஒரு நீதி இருக்கிறது. அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள், எப்படி நடந்து வந்தார்கள், இதெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவரை சரியான பாதையிலே ஆண்டவர் நடத்தினார். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லுகிறேன். நீதியின் பாதையிலே ஆண்டவர் நடத்தினதாக சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அவர் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். ஆமென். ஆமென். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமா? எலியேசரை நேர்வழியாய் நடத்தின தேவன் இன்றைக்கு தாவீதை நன்றாய் நடத்தின தேவன் இந்த ஆண்டிலும் உங்களை நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க இந்த நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் யாரெல்லாம் திகைப்போடு சத்ருவின் பிடியிலே சிக்கி இருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே, பஞ்சத்தினாலே ஒடுக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகள், ஒடுக்குதலின் நிமித்தமாய் காணப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அலைந்து திரிந்த பிள்ளைகள் மத்தியிலே ஒரு விடுதலை உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக தேவ பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தி ஆண்டவரை நடத்தி கொண்டு வந்தீரே. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்ற வார்த்தையின்படியாக இந்த ஆண்டிலும் இந்த நாளிலும் கர்த்தர் தேவ பிள்ளைகளை நடத்த நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, தேவன் கேட்ட இந்த வார்த்தையின்படியா எல்லா ஜனங்களையும் நீர் நடத்த உண்மையுள்ளவர். நீதியின் பாதையிலே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நன்றாய் நடத்துவீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.